வணக்க மக்களே, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா யூனிக் இருந்து 1v1 தான். இந்த மேட்ச் உட்பிகர் சேலஞ்சு. உட்பிகரில் அவன் ஜெயிச்சிருக்கானா இல்லை நான் ஜெயிச்சிருக்கானா, வெயிட் பண்ணி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃபுல் வீடியோவையும். லைக் பட்டன் தட்டி விடுங்க நண்பர்களே. அப்புறம் நம்ம முக்கியமாக சப்ஸ்கிரைப் தட்டி விடுங்க, அதுவும் முக்கியம். லைக்கும் முக்கியம், ஷேர் முக்கியம். பிக்கலே எல்லாத்துக்கும் முன்னாடி ஷேர் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் இந்த ஒவ்வொரு வீடியோவையும். இந்த மேட்ச் நான் தேவையில்லாமல் சமம் பாருங்க, அவ்வளோதான். போட்டான் பாரு ஹெட் ஷாட். இந்த மேட்ச் க்ளூவால் இருக்காது, அதனால் க்ளூவால் வாங்கிட்டு வடா மாப்பிள்ள சண்டை செய்வோம் அப்படின்னு சொல்லி போவேன். சுடுவேன், வானத்தில் தான் ஆறு போகும். சரியான மேட்சாக இருக்கும், வெயிட் பண்ணி இருந்து பாருங்கள். அப்புறம் அது முன்னாடி போட்ட வீடியோலாம் பார்க்கலன்னா போய் பாருங்கள். முன்னாடி போட்ட வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி போட்ட வீடியோ காட்டும், அதையும் பார்த்துக்கோங்க. முன்னாடி போட்ட வீடியோலையும் போட்டுப்பேன். ஆனால் ஃபஸ்ட்டு வீடியோக்கு நல்ல வியூஸ் போச்சு, அதுக்கப்புறம் வியூஸ் போகல. அதை என்ன பார்த்து செஞ்சு விடுங்க மக்களே, பார்த்து பண்ணி விடுங்க. இந்த மேட்ச் அப்படியே ஓடிடுவான் தலைவன். இப்போ வந்து ஒரு 54 வாங்குவான்னு நினைக்கிறேன். வாங்கிட்டானா 54 என்னன்னு தெரியல. போடு ஒன் டாப்பு. சரி, அடுத்த மேட்ச் போவோமா? அப்புறம் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சொல்லிட்டேன். மறக்காமல் லைக் பண்ணுங்க. இந்த மேட்ச்லாம் எனக்கு வெக்ஸ், அவன் மேலே ஃபோன் பேசிட்டு தான் ஆடணும். அடிக்க மாட்டேன்னு சொல்லி அடிச்சிடுவான் மக்களுங்க. அவன் ஆஃப்லைன் போயிட்டான், அவன் நெட்டு பக்குன்னு சொல்லிட்டு, நெட்டு பிங்கேருன்னு சொல்லிட்டு போயிட்டான். நான் 360 க்ளோர் போட்டு விளாண்டுட்டு இருந்தேன். திடீர்னு ஸ்டார்ட்னு சொல்லி அடிச்சிடுவான் பாருங்க. இப்போ ஸ்டார்ட்னு சொல்லி அடிச்சிடும். எனக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. இந்த மேட்ச் தோற்றதே வெக்ஸ் ஆகிடுச்சு. அவனை கேட்டுட்டு திட்டிகிட்டே தான் இருந்தேன் நான். அப்புறம் நான் இந்த மேட்ச் அவன் ஏரியே வரமாட்டான், நான் வந்து ஏறி போனேன். நான் ஏறி போய் அடிச்சு தான் நானும் சேர்த்தேன் கொஞ்சம் மேட்ச்லாம். இந்த மேட்ச் ஏறி போய் அடிச்சிடும்னு நினைக்கிறேன், தெரியல. பாருங்கள், வெயிட் பண்ணி இருந்து பாருங்கள். இந்த மேட்ச் அடிச்சிடும் தான் நினைக்கிறேன், தெரியல. அவனும் க்ளூவாலாம் முன்னாடி இருக்க வீடியோவில் சொல்லியிருக்கான். அந்த சிஜி தலை தான் இவரும், சரி எஸ்ஜி தலை தான் இவரும் அதே இவர் தான் கூப்பிட்டு ஆடினது. இது என்ன ஒரு 11:45 ஆடின மேட்ச். 12 மணிக்கு 5 நிமிஷம் பக்கம் நினைக்கிறேன். 5 நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ அது இப்போ தான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், சாரி மன்னிச்சுக்கோங்க. சரி விடுங்க, அதை விடுங்க. போன மேட்ச் ஒரு நல்ல ஒரு ஓபி. இதில் எந்த ஓபி பிடிச்சுன்னு டைம் லைனோட சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அப்புறம் இந்த மேட்ச்சு அவரை பற்றி சொல்லணும்னா, அவர் உட்பிக்கில் சூப்பராக அடிப்பார். இதில் போனால் நான் ஜெயிச்சிருப்பேனா தோற்றுருப்பேனா முதல்ல கெஸ் பண்ணுங்கள். அப்படியே இப்போவே போய் கமெண்ட் பண்ணுங்கள், சடார் இப்போவே போய் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ அப்லோட் ஆன அடுத்த 2 நிமிஷத்துலேயே கமெண்ட் வந்துருக்கணும். இதை யார் ஜெயிச்சிருப்பா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும். ஏன்னா கண்டிப்பாக நான் ஜெயிச்சது மட்டும் தான் நான் போடுவேன்னு சொல்ல முடியாதுல்ல. பாருங்கள், வெயிட் பண்ணி பாருங்கள். இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் நான் ஜெயிச்சிருக்க மாட்டேன்னு. அப்போல்லாம் இல்லை, பாருங்கள், வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த இடத்துலலாம் க்ளூவால் சிட்டாப்பே விழுகல. கேர்ள் கேரக்டர் வேறு தெரியாமல் தூக்கிட்டு வந்துட்டேன். இதுவாக உட்காரவும் மாட்டேங்குது. பையனா படார்னு உட்காருவான். அது என்னடா பையன் உட்காராது பொண்ணு உட்காராதுன்னு, நம்ம ஃபயர் பட் நம்ம தொடர்றது என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு அப்படி ஒன்று சொல்லிட்டேன். அவன் அடிச்சிருவானான்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் ஃபோன் கட் பண்ணிடுவான். அவன் ஃபோன் கட் பண்ணிடுவான் நெட்டு பிங்கிக்கப்புறம். அதனால் சும்மா சொல்லிவிட்டு ஓப்பன்லேயே போடுவான் மெடிக்கிட்டு. இப்போ சொல்ல முடியாதுல்ல, அதனால் சுற்றி கோல் போட்டு போய் ஒரு ஓபி அப்படியே போட்டுட்டு சரி அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்தோம்னா. ஆனால் நான் தான் லீடில் இருப்பேன். அடிச்சு பிடிச்சி வருவான் பாருங்கள் மேலே 7க்கு. பாருங்கள், வேணா வெயிட் 6க்கு வருவான் பாருங்கள். வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல ஃபேஸ் டு ஃபேஸ்ட்டு வாங்கிடுவேன்னு நினச்சேன். க்ளூவால் போட்டு அடைச்சிடும். அவன் ஃபாஸ்ட்டுக்கே என்னால் மூவ்மெண்ட்டே கொடுக்க முடியல, அந்தளவுக்கு க்ளூவால் ஃபாஸ்ட்டு போகிறான். அதை போடு ஓபியா. இந்த இடத்துல சரியான இங்கேயே நின்று சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான். இப்போ மேலே போகலான்னு சொல்லி கொஞ்சம் நேரம் கழிச்சு மேலே போவோம். பாருங்கள், இந்த இடத்துல சரியான சண்டை. சரி கட் பண்ணுறேன், மேலே போவோம் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி மேலே போயிட்டு அது எலிமினேட் ஆயிடுவான். தலைவன் வேறு தெரியாமல் லெஃப்ட் பட்டன் அமைக்கிறேன், அது ஃபயர் பட்டன் அமைக்கிறனால அவனுக்கு நல்ல டேமேஜ் வந்துடும். க்ளூவால் சுற்றி போட்டு அவன் எடுக்கிறக்குள்ளே அவனுக்கு அப்படியே செத்து போயிடுவான். வேணும் பாருங்கள், வெயிட் பண்ணிட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ போவான் தலைவன் வந்தவங்க போவேன், அடிப்பேன். அது வானத்தை பார்த்து விடுவேன், அடிக்க மாட்டேன். இந்த இது இப்படி போட்டேன், நான் ஒரு அளவுக்கு போட்டுட்டு இப்படி போனால் நல்ல ஒரு அழுத்திடுவேன் லெஃப்ட் பட்டன் வச்சு. ஐயோ போச்சுடா செத்தான்னு நினச்சி இப்படி க்ளூவால்லாம் அங்கே போய்ட்டு எடுப்பேன், அதுக்குள்ளே செத்துடும். பார்த்தீங்களா? சரி, அவன் ஒரு மேட்ச் ஏமாத்திச்சான், நான் ஒரு மேட்ச் அவனை ஏமாற்றி கொண்டு போட்டேன். இந்த மேட்ச்சு இப்படி வெப்பான்னு மட்டும் பாருங்கள், ஃபேஸ் டு ஃபேஸு இப்படி திரும்பி போடு, அவ்வளோதான். எனக்கு என்ன நினச்சின்னு தெரியல, வந்து ஃபோனே பக்காகி நின்றுச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி, இந்த மேட்ச் கண்டிப்பாக அடிச்சாங்கடா குமார், ஒன் டே சதற விடணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பார்த்துட்டே வந்து அவனும் டேமேஜ் கொடுத்துருவான், நானும் டேமேஜ் கொடுத்துருவோம். இந்த இடத்துல ரொம்ப நேரம் ஃபைட் போகும். ஜோன் லாஸ்ட் ஜோனே வந்துடும், அந்தளவுக்கு ஃபைட்டு போகும். நல்ல ஒரு மேட்சாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சேலஞ்சு போடலாம்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 10 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, சப்ஸ்கிரைப் முக்கியம் இல்லையே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறது தப்பே இல்லையே. நம்ம ஃப்ரெண்டு தானே, என் ஃப்ரெண்ட்ஸ் தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, அது வேறு விஷயம். வெளியேருந்து யாருமே பண்ண தான் நினைக்கிறேன். இந்த ஸ்டேட்டஸ் போட்டதில் ஃப்ரெண்ட்ஸ் போட்டு தான் பாதி பேர் சப்ஸ்கிரைப் அப்படியே வந்தது. அவங்களுக்கு 8 இருந்துச்சு, இப்போ 10 ஆயிருக்கு. 2 சப்ஸ்கிரைப் இருந்தால் மனசு சந்தோஷமாக தான் இருக்குது. பார்த்து ஆடுங்க, பார்த்து பண்ணுங்க, பார்த்து பண்ணி விடுங்க. இந்த இடத்துல இப்படியே போவோம், வரவும் மாட்டான். அது என்ன ரெட் ஆட் விழுந்து, நானும் சரி ஒன்ட்டா விழுந்துச்சுறாமாப்பில் அப்படின்னு நினச்சா பார்த்தா அது பக்கு. இந்த டேமேஜும் கேட்டு மஞ்சள் வச்சா போடு, டேமேஜ் மஞ்சள் வச்சாவே அப்படி தான் பக்கு நிறைய ஆகுது. MP40 உலக லெவலில் ஆகுது. கேட்டால் அடியே விழுங்களாங்கிறான் ஆப்போசிட்டில். அவன் MP40 ரிவெஞ்ச் வருமானு சொல்லுங்கள். போன வாட்டி அவன் MP40 நான் ஜெயிச்சிருப்பேன், இந்த வாட்டி அவன் ஜெயிச்சிருப்பான். அவன் என்னைய 0ன்னு ஜெயிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். தெரியல, 0வா என்னன்னு தெரியும். வெயிட் பண்ணி பார்க்கணும்னு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நேரத்தில் மெடிக்கெட் வேகமாக போடும், அவ்வளோதான். போடு, தேவையில்லாமல் வந்துடுவேன்.
பாருங்க 6-4 லீடில் இருக்கானே. இப்போ அடிச்சு பிடிச்சி மேலே வருவான் பாருங்க. எப்படி ஓபி வைப்பான்னு மட்டும் வெயிட் பண்ணி பாருங்க. நானும் சரி 2 உட்பிகர் எடுத்தால் சுவிட்சில் அடிக்க முடியல. க்ளூவால் கண்டிப்பாக போட்டே ஆகணும். ஏன்னா அவன் அடிச்சு போடுவான் க்ளூவால் போடாட்டி. அதனால் நான் ஒரு உட்பிகர் எடுத்து அடிச்சுட்டு இருப்பேன். காசு பாருங்களேன் 8000 ரூபா பக்கம் இருக்குது. ஆனால் நான் வெறும் உட்பிகர் எடுத்து ஆடிட்டு இருந்தேன். இந்த இடத்துல வைக்க வேண்டியது மேலே அவன் குதிச்சனால என்ன போயிடுச்சு. நின்று தானே விழுந்திருக்கும். சரியான டேமேஜ் கொடுத்துரும். இந்த மேட்ச்சில் நல்ல டேமேஜ் கொடுத்துரும். அப்புறம் இந்த மாதிரி வீடியோ ஒன் டாப் வீடியோ ரீசன் அந்த மாதிரி போடலாமா, இல்லை அடுத்த நெக்ஸ்ட் அப்டேட்டு, அடுத்த டைமண்ட் ட்ரையல் என்ன, வெப்பன் ட்ரையல் என்ன, கோல்டு ட்ரையல் என்ன, அந்த மாதிரி அப்டேட் போடுறதா, அடுத்து இன்குபேட்டர் என்ன, அந்த மாதிரி போடுறதா இன்னும் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதையும் தேடி கண்டுபிடிச்சி போடுவோம். அப்புறம் அவனும் வீடியோ போடுறேன்ட்டு இருக்கான். இது இந்த மேட்ச் இந்த மாதிரி அவனும் ஒன்று ஜெயிச்சிருப்பான். அதில் அவனும் போடுறான். பூடு சொல்ல ஓபி அவன் வச்சதெல்லாம் நான் அப்படியே அந்த பொண்ணை கவுந்தடிச்சு படுக்கிறது மட்டும் எனக்கு தெரியும். பட்டுன்னு ஓபி அடிப்பான். இந்த மேட்ச் அப்படியே அடிச்சு விட்ருவான்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல ஐயா தெரியலையே. இந்த இடத்துல எல்லாம் அடிச்சிடுவான்னு நினச்சேன். ரைட்டில் திடீர்னு வருவான். லெஃப்ட்டில் போய் நின்றுருப்பேன், ரைட்டில் வந்துடும். கையெல்லாம் பதற ஆரம்பிச்சிச்சு. மாதிரி க்ளூவால் நின்றுக்கிட்டே போடுறேன். சிட்டப்லாம் போடல. அப்படியே போகலே அடித்தாலான்னு பார்த்தா அடி விழுகல. சரி விடுங்க, அப்படியே மேலே போவேன். இத்தனைக்கு இவனுக்கு மூவ்மெண்ட் ஸ்பீடு கொடுக்குறக்காங்க பாருங்க. கீழே பாருங்களேன், கெல்லியும் ஜோசப் கேரக்டரு, அப்புறம் மேக்ஸிமமா அது மெடிக்கல் சுற்றுவான்லப்பா அவன்ப்பா. சரி விடுங்க, நம்மளுக்கு தான் வாய் குளருது. அடிச்சாலும் பார்த்தா அங்கே ஆள் இருக்க மாட்டான், இங்கே இருப்பான். அவனை அடைச்சி விட்ருவேன் நான். அப்புறம் சிரிச்சிருந்து சிரிச்சிட்டு இருப்பான் அவனுக்கு. அப்புறம் இங்கே வந்து அவனுக்கு ஸ்கைலர் போட்டு வந்து அடிப்பான். அடி விழுகுமா, இந்த இடத்துல விழுந்துன்னு நினைக்கிறேன். அவன் அடிச்சிடவான்னு நினைக்கிறேன், தெரியல யார் அடிப்பான். போடு, ஐயோ சரியான. அப்புறம் பேர் மாற்றிட்டேன். டிஜிகே அஸ்வின்லேருந்து லீ யூனிக் எஃப்எஃப்னு வச்சுட்டேன். நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். இல்லாட்டி டிஜிகேன்னு வெயிட்டா உனக்கு எதுக்குறா தேவையில்லாத வேலை அப்படின்னாலும் மாற்றிடலாம். நம்மளுக்கு தான் அந்த கில்டு டோக்கன் ஒன்று கொடுக்குறாங்கல்ல, அதில் அன்லிமிட்டடாக வாங்கி போடுவோம். அன்லிமிட்டடான்னு தெரியல, பார்த்துக்கோங்க, பார்த்து பண்ணுங்கள். சரி, அப்புறம் முக்கியமாக இன்றைக்கி டைமண்ட் ட்ரையல் மாதிரி இருக்குது. அதெல்லாம் யார் எடுத்தீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மேட்ச்சில் யார் ஜெயிப்பான்னு சடான்னு இப்போ போய் கமெண்ட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக பண்ணுங்கள். நல்ல ஒரு ஃபைட்டு போயிட்டு லாஸ்ட் டைமில் சரியான ஃபைட்டு போகும். வாருங்க, அவனும் போவான். நானும் விடாதரா மாப்பிள்ள, கொள்ளுங்கள் அவனை, விடாதீர்கள், கொள்ளுங்கள். என்னடா இப்படி பேசுகிறேன், நீயும் கேமிங் சேனல் அப்படின்னு. நம்ம அவர் பார்த்துருக்கோம், அதனால தெரியாமல் வந்துருச்சு வாயில். அவரோட பாட்டும் பிடிச்சிருக்கும் உங்களுக்கு, எப்படியும் தெரிஞ்சிருக்கும். பாட்டி சுட்டா முறுக்கு படத்தான் இருக்கு. அவர் பண்ணதான் நல்லா இருக்கு, நான் பண்ணல நல்லா இருக்காது. மாதிரி அவனை அடைச்சி விட்டுலாம் நானும் என்னென்னமோ பண்ணேன். கடைசியில் எவ்வளோ க்ளோஸ் இப்போ ஓபி அடிப்பான்னு பாருங்களேன். இங்கே பாருங்க, ஓடி அவ்வளோதான். சோழி முடிஞ்சு. தேங்க்யூ பாப்பா, லவ் யூ காய்ஸ்.